புத்திசாலி சிட்டுக்குருவியும் அகந்தை கொண்ட மயிலும். பின்னணியில் மென்மையான காடு மற்றும் பறவைகளின் சத்தம். நீண்ட காலத்திற்கு முன்பு ஒரு அமைதியான கிராமத்திற்கு அருகிலுள்ள காட்டில் மிகவும் அழகான மயில் ஒன்று வாழ்ந்து வந்தது. அதற்கு மின்னும் நீல நிற இறகுகளும் வண்ணமயமான நீண்ட தோகையும் இருந்தன. அது தோகை விரித்து நடனமாடும் போதெல்லாம் காட்டு விலங்குகள் அனைத்தும் அதைச் சுற்றி கூடி ரசிக்கும். அந்த மயிலுக்கு தன் அழகின் மீது மிகுந்த கர்வம். அது அடிக்கடி, என் இறகுகளை பாருங்கள், இந்த காட்டிலேயே நான்தான் மிக அழகான பறவை என்று பெருமையாக கூறிக்கொள்ளும். ஒரு நாள் ஒரு சிறிய பழுப்பு நிறச் சிட்டுக்குருவி அருகில் இருந்த மரக்கிளையில் வந்து அமர்ந்தது. அதை பார்த்த மயில் கேலியாகச் சிரித்தது. நீ ஏன் இவ்வளவு சாதாரணமாகவும் சிறியதாகவும் இருக்கிறாய்? உன்னால் நடனமாட முடியாது, உன்னை யாரும் ரசிக்க மாட்டார்கள் என்றது. அந்தச் சிட்டுக்குருவி கனிவுடன் புன்னகைத்து, அழகு என்பது நல்லதுதான், ஆனால் இரக்கமும் புத்திசாலித்தனமுமே அதைவிட முக்கியமானது என்று பதிலளித்தது. ஆனால் மயில் அதை கேட்காமல் கர்வத்துடன் முகத்தை திருப்பிக் கொண்டது. சில நாட்களுக்குப் பிறகு ஒரு வேடன் அந்த காட்டிற்கு வந்தான். அவன் தரையில் ஒரு வலையை விரித்து அதன் மேல் தானியங்களை தூவினான். ஆபத்தை உணர்ந்த சிட்டுக்குருவி உடனே அங்கிருந்து பறந்து சென்றது. ஆனால் தன் அழகை காட்டுவதில் மும்முரமாக இருந்த மயில் அந்த வலையை கவனிக்கவில்லை. திடீரென்று டொப், மயில் வலையில் சிக்கிக் கொண்டது. மயில் உதவிக்காக கதறியது. அதன் சத்தத்தை கேட்ட சிட்டுக்குருவி தன் நண்பர்களுடன் அங்கே திரும்பி வந்தது. அவை அனைத்தும் சேர்ந்து வலையை கொத்தி பிரித்தன. மயில் விடுதலையானது. மயில் தன் தலையை குனிந்து வருத்தத்துடன் கூறியது, என்னை மன்னித்துவிடு. நான் கர்வத்துடனும் இரக்கமில்லாமலும் நடந்து கொண்டேன். நீ சிறியவளாக இருக்கலாம், ஆனால் உனக்கு மிகப்பெரிய உள்ளம் இருக்கிறது. அன்று முதல் மயில் கர்வத்தை கைவிட்டு அடக்கமாக வாழக் கற்றுக்கொண்டது. சிட்டுக்குருவி அதன் சிறந்த நண்பனானது. நீதி. ஒளிரும் நட்சத்திரம், உன் அழகை பார்த்து ஒருபோதும் கர்வம் கொள்ளாதே. உண்மையான அழகு என்பது இரக்கத்திலும் புத்திசாலித்தனத்திலும் தான் இருக்கிறது.